ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோவில் ஒரு இண்டக்ஷன் ஸ்டவ்வில் E0ன்ற எரர் வந்து எப்படி கிளியர் பண்ணலாம் அதை பற்றி தான் இந்த வீடியோ ஃபுல்லாக பார்க்க போகிறோம். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்குமே ஃபுல்லாகவே பாருங்கள். ஓகே, வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். இது உங்கள் 444 பரணி டெக். நம்ம சேனல் இன்னும் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணால் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானையும் ப்ரெஸ் பண்ணுங்கள். அப்போ தான் நம்ம சேனலில் போடக்கூடிய வீடியோஸ் எல்லாமே உங்களுக்கு உடனுக்குடன் நோட்டிஃபிகேஷன் அப்டேட் வரும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நம்ம இந்த வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா ஒரு இண்டக்ஷன் ஸ்டவ்வை பற்றி தான் இந்த வீடியோ ஃபுல்லாக பார்க்க போகிறோம். என்னடா புதுசாக இண்டக்ஷன் ஸ்டவ்லாம் பார்க்க போகிறோம் அப்படின்னு சொல்லி கேட்டிங்கன்னா, ஆமாங்க, நம்ம இப்போ வந்து டெக்னாலஜி டெவலப் ஆக பார்த்தீங்கன்னா மோஸ்ட் ஆஃப் த வீட்டில் பார்த்தீங்கன்னா இண்டக்ஷன் ஸ்டவ் தான் யூஸ் பண்ணுறோம். ஸோ இந்த இண்டக்ஷன் ஸ்டவ் வந்து எப்படி ஒர்க் ஆகுது, அதோடைய பேசிக்கான பிரின்சிபல் என்ன, ப்ளஸ் வந்து அது ரிப்பேர் எப்படி ரிப்பேர் பண்ணுறது, இதை பற்றி தான் இந்த வீடியோ ஃபுல்லாக உங்களுக்கு சொல்லி தர போகிறேன். ஓகேவா? இப்போது நம்ம ஃபஸ்ட்டு இந்த ஜென்ரேஷனாக பார்த்தீங்கன்னா மோஸ்ட் ஆஃப் விறகு அடுப்பு யூஸ் பண்ணி சமைச்சிட்டு இருந்தோம். அடுத்து கேஸ் ஸ்டவ் யூஸ் பண்ணோம். இப்போ அடுத்த டெக்னாலஜியாக பார்த்தீங்கன்னா இண்டக்ஷன் ஸ்டவ் தான் மோஸ்ட் ஆஃப் த வீட்டில் வந்து யூஸ் பண்ணுறோம். ஸோ எதுக்காக இந்த டாபிக் எடுத்து அப்படின்னு சொல்லிட்டு கேட்டிங்கன்னா, இப்போ மோஸ்ட் ஆஃப் த வீட்டில் பார்த்தீங்கன்னா இண்டக்ஷன் ஸ்டவ் வந்து ரிப்பேர் ஆயிடுச்சுன்னா உடனே தூக்கி போட்டு புதுசாக ஒரு இண்டக்ஷன் ஸ்டவ் வாங்குறாங்க. ஆனால் மோஸ்ட்லி பார்த்தீங்கன்னா ஒரு 100 ரூபீஸ்லேருந்து 200 ரூபீஸ்க்குள்ளார அந்த இண்டக்ஷன் ஸ்டவ் வந்து நம்ம மணி ஸ்பெண்ட் பண்ணலாம். அதாவது நீங்களே அதை சர்வீஸ் பண்ணலாம். அதுக்காக தான் இந்த வீடியோ ஃபுல்லாக உங்களுக்கு போட போகிறேன். ஓகேங்களா? நீங்களே ஒரு 100 ரூபீஸ்லேருந்து 200 ரூபீஸ்க்குள்ளே சின்ன சின்ன ப்ராப்ளத்தை நீங்களே கரெக்ட் பண்ணால் அந்த அமௌண்ட்டை நீங்கள் சேவ் பண்ணலாம். ஸோ அதுக்காக ஒரு ரீசனுக்காகவும் அந்த இண்டக்ஷன் ஸ்டவ் வந்து நம்ம எப்படிலாம் பராமரிக்கலாம். ஓகேங்களா? இப்போ ரிப்பீட்டடாக வந்து ஒரு 1 இயர் தான் வருது, அதை நான் ஒரு 2 இயர்ஸ் வச்சுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு கேட்டீங்கன்னா அதுக்கான ரிப்பீட்டடாக நம்ம என்னென்னலாம் அதை வந்து எப்படிலாம் மெயின்டைன் பண்ணலாம். ஓகேங்களா? அதை பற்றி தான் இந்த வீடியோ ஃபுல்லாக சொல்லி தரப்போகிறேன். அது ஃபுல்லாக வந்து ஒரு காயில் இருக்கும். ஓகேங்களா? அந்த காயில் எப்படி கேட்டிங்கன்னா ஒரு பிளேட் மாதிரி இருக்கும். ஓகேங்களா? இது உங்களுக்கு ப்ராக்டிக்கலாக ஓப்பன் பண்ணி காட்டுறேன். ஜஸ்ட் ஒரு சிம்பிளாக சொல்லிடுறேன். ஓகேங்களா? ஒரு பிளேட் மாதிரி ஒரு காயில் இருக்கும். அடுத்து பார்த்தீங்கன்னா ஒரு எஸ்எம்பிஎஸ் இருக்கும். அந்த எஸ்எம்பிஎஸ் இருக்கும். அடுத்ததான் ஒரு ஃபேன் இருக்கும். உள்ள ஹீட் வந்து அதிகமாக ஜென்ரேட்டர் இல்லை, அதை வந்து எக்ஸாஸ்ட் பண்ணுறதுக்காக ஒரு ஃபேன் இருக்கும். அடுத்தது ஒரு டிஸ்பிளே இருக்கும். அந்த டிஸ்பிளே இருக்குன்னா நமக்கு வந்து மில்க் மோட் வேணுமா, இல்லை டைமர் வேணுமா, இல்லை டெம்பரேச்சர் எவ்வளோ செட் பண்ணணும், அந்த மாதிரி ஒரு டிஸ்பிளே இருக்கும். அப்புறம் செராமிக் பிளேட் ஒன்று இருக்கும். ஓகேங்களா? இதுதான் சிம்பிளாக பார்த்தீங்கன்னா எல்லா இண்டக்ஷன் ஸ்டவ்லையும் பேசிக்காக இந்த பிரின்சிபல் தான் இருக்கும். இந்த மெட்டீரியல்ஸ் தான் இண்டக்ஷன் ஸ்டவ் வந்து ஒர்க் ஆகுது. ஓகேங்களா? இதை பற்றி தான் நான் உங்களுக்கு ப்ராக்டிக்கலாக ஒரு இண்டக்ஷன் ஸ்டவ் வச்சு உங்களுக்கு ப்ராக்டிக்கலாக ஓப்பன் பண்ணி காமிக்க போகிறேன். அடுத்தது பார்த்தீங்கன்னா இது எப்படி ஒர்க் ஆகுது கேட்டிங்கன்னா, உள்ளே இருக்க ஒரு காயிலுக்கு நம்ம பவர் சப்ளை கொடுக்கும்போது அந்த காயிலில் வந்து ஒரு ஃப்ளக்ஸ் ஒன்று கிரியேட் ஆகுது. ஓகேங்களா? எப்படின்னா அந்த காயிலேருந்து நம்ம பவர் சப்ளை கொடுக்கும்போது ஒரு மேக்னெட்டிக் ஃப்ளக்ஸ் வந்து கிரியேட் ஆகுது. ஓகேங்களா? அந்த ஃப்ளக்ஸ் கிரியேட் ஆகும்போது நம்ம செராமிக் வழியாக நம்ம ஆப்போசிட்டில் ஒரு மேக்னெட்டிக், அதாவது இப்போ ஸ்டெயின்லெஸ் ஸ்டீல் இருக்குல்ல, லைட்டாக மேக்னெட் வந்து மிக்ஸ் பண்ணியிருப்பாங்க. அந்த ஸ்டெயின்லெஸ் ஸ்டீல் வந்து நம்ம செராமிக், அதாவது நீங்கள் இண்டக்ஷன் ஸ்டவ்வில் பார்த்தீங்கன்னாலே தெரியும், உங்களுக்கு வந்து ஒரு போர்டு ஒரு ரவுண்ட் ஷேப்பில் கொடுத்துருப்பாங்க. அந்த ரவுண்ட் ஷேப்பில் வச்ச மட்டும் தான் நம்ம ஹீட் வந்து ஜென்ரேட் ஆகும். ஓகேங்களா? அப்போ தான் நம்ம வந்து ஒர்க் ஆகும், இல்லைன்னா எரர் காமிக்கும். ஸோ அந்த ஸ்டெயின்லெஸ் ஸ்டீல் பாத்திரத்தை அது மேலே வச்சா மட்டும்தான் இப்போ அடியில் வந்து ஒரு ஃப்ளக்ஸ் ஒன்று கிரியேட் ஆகுது. அந்த ஃப்ளக்ஸுக்கு மேலே அது ஆப்போசிட்டாக ஒரு நம்ம ஸ்டெயின்லெஸ் ஸ்டீல், அது மெட்டல் கலந்த ஸ்டீல் இருக்கும். அதில் ஃப்ளக்ஸ் 2 ஃப்ளக்ஸ் வந்து ஈக்குவல் ஆகும் போது தான் நமக்கு வந்து ஹீட் வந்து ஜென்ரேட் ஆகும். உங்களுக்கு எக்ஸாம்பிள் சிம்பிளாக சொல்கிறேன். இந்த மேக்னெட் இருக்குல்ல, இந்த மேக்னெட்டை எப்படி இப்போது ஆப்போசிட் போது இருக்குதோ அதே மாதிரி தான் அது வந்து ப்ளஸ்ஸும் மைனஸும் சேர்ந்தும் போது தான் நமக்கு வந்து ஒரு ஹீட் ஜென்ரேட் ஆகுது. ஓகேங்களா? ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நீங்கள் வீடியோவில் பார்த்துட்ருக்க இண்டக்ஷன் ஸ்டவ் தான் நம்ம ரிப்பேர் பண்ண போகிறோம். இந்த இண்டக்ஷன் ஸ்டவ் மேலே பாருங்கள், நமக்கு வந்து இப்போ மில்க் மோடு வேணுமா, இல்லைனா சூப் மோடு வேணுமா, இல்லை தோசை வேணுமா, அந்த மாதிரி சில ஆப்ஷன்ஸ்லாம் இருக்கும். இந்த ஆப்ஷன்ஸ்லாம் ஒரு டெம்பரேச்சரை பேஸ் பண்ணி தான் இருக்குது. இது பெரிய ப்ராசஸரும் இல்லை, பெரிய ப்ரோக்ராமும் இல்லை. இப்போ நம்ம இண்டக்ஷன் ஸ்டவ்வில் என்ன ப்ராப்ளம் கேட்டிங்கன்னா, நமக்கு வந்து இப்போ ஒரு பாத்திரத்தை வச்சோம்னா E0ன்ற ஒரு எரர் காமிக்கும். ஓகேவா? அந்த E0 எரர் எதனால காமிக்குன்னா, நமக்கு வந்து பாத்திரம் டெரெக்ட் ஆகலாம் அப்படி சரியாக காமிக்கும். ஓகேங்களா? ஒன்றும் சரியாக வைக்கணும்லாம் அது மாதிரி காமிக்கும், இல்லைனா இண்டக்ஷன் ஸ்டவ்க்குள்ளே ப்ராப்ளம் ஆச்சுன்னா எப்படி காமிக்கும். அந்த E0 எரரை எப்படி கிளியர் பண்ணலாம் அதை பற்றி தான் இந்த வீடியோ ஃபுல்லாக உங்களுக்கு கிளியர் பண்ணி காமிக்க போகிறேன். இப்போது நம்ம இண்டக்ஷன் ஸ்டவ் வந்து நல்லா ரிமூவ் பண்ணிக்குவோம். நீங்கள் இண்டக்ஷன் ஸ்டவ்வை ரிமூவ் பண்ணோடனே உங்களுக்கு உள்ளுக்குள்ளார இந்த மாதிரி ஒரு வியூ தான் காமிக்கும். இந்த வியூக்குள்ளார என்னெல்லாம் இருக்குதுன்னு பார்த்தீங்கன்னா, ஒரு செராமிக் பிளேட் இருக்கும். ஓகேங்களா? நம்ம ஹீட் ஆகிற செராமிக் பிளேட் இந்த பிளேட் தான். அடுத்ததாக ஒரு காயில் இருக்கும். அந்த காயில் பார்த்திங்கன்னா பிளேட்டு மாதிரி தான் இருக்கும். ஓகேங்களா? அந்த பிளேட் எல்லாத்தையும் நம்ம ரிமூவ் பண்ணிக்குவோம். அதுக்குள்ளே ஒரு சென்சார், இப்போ நீங்கள் வீடியோவில் பார்த்துட்டு அதான் சென்சாரு. அந்த சென்சார் தான் டெம்பரேச்சர் எவ்வளோன்னு சொல்லிட்டு நமக்கு டிஃபைன் பண்ணி காமிக்கும். அடுத்ததாக ஒரு எக்ஸாஸ்ட் ஃபேன் இருக்குது. ஓகேங்களா? டிசி ஃபேன் தான், இது வந்து ஏசி ஃபேனில் 18 வோல்ட் டிசி ஃபேனு. அடுத்ததாக மாஸ்பேட் இருக்குது, ஒரு ஐஜிபிடி இருக்குது. சரி ஃப்ரெண்ட்ஸ், இப்போது இதில் இருக்க கனெக்ஷன்லாம் ஒன் பை ஒன்னாக கொஞ்சம் ரிமூவ் பண்ணிக்கோங்க.
அப்போ தான் நம்ம ப்ராப்ளம் பார்க்கறதுக்கு கொஞ்சம் ஈஸியாக இருக்கும். ஓகேங்களா? இப்போ ரிமூவ் பண்ணிட்டோம். இப்போ நீங்கள் வீடியோவில் பார்த்துட்டு நம்ம பிளேட் காயில் சொன்ன அந்த காயில், அடுத்த 2 கெப்பாசிட்டரு, IGBT இதெல்லாம் இருக்குது. இப்போ நீங்கள் வீடியோவில் பாருங்கள், கெப்பாசிட்டர் தான் டேமேஜாக இருக்குது. ஸோ இந்த கெப்பாசிட்டர் ரீப்ளேஸ் பண்ணி பார்ப்போம். ஓகேங்களா? அடுத்தது பவர் சப்ளைஸ் இருக்குது, IGBT இருக்குது. ஓகேங்களா? இப்போ நம்ம இந்த 2 கெப்பாசிட்டர் தான் ப்ராப்ளமாக இருக்குன்னு கன்ஃபார்ம் பண்ணியிருக்கோம். ஓகேங்களா? இந்த கெப்பாசிட்டர் 2த்தையும் சால்ட் ரிமூவ் பண்ணிவிட்டு நியூவாக இருக்க 2 கெப்பாசிட்டர் வந்து இதில் ரீப்ளேஸ் பண்ணி பார்ப்போம். ஓகேங்களா? இப்போ நியூவாக இருக்க 2 கெப்பாசிட்டர் வந்து நம்ம ரீப்ளேஸ் பண்ண போகிறோம். 2த்தையும் நல்லா வச்சு சால்ட்ரு பண்ணிக்கோங்க. உங்களுக்கு வீடியோ போர் அடிக்கிறதுனால கொஞ்சம் ஸ்பீடாக மூவ் பண்ணுறேன். இப்போ நம்ம சால்வ் பண்ணிட்டோம். இப்போயும் E0ன்ற எரர் வந்து நமக்கு டிடெக்ட் ஆகிட்டு தான் இருக்குது. ஏன்னு கேட்டிங்கன்னா, இப்போ நம்ம எந்த விதமான பாத்திரமும் அது மேலே வைக்கல, அதனால் அந்த எரர் வந்து டிடெக்ட் ஆகும். ஸோ இதனால் ஒரு ஸ்டெயின்லெஸ் ஸ்டீல் பாத்திரத்தை வைப்போம். இப்போ வச்சோடனே பாருங்கள், டிஸ்பிளேல பாருங்கள், டெம்பரேச்சர் வந்து ஸ்டாண்டர்டாக நின்றுச்சு. ஓகேவா? இப்போ வந்து இண்டக்ஷன் குக்கர் வந்து நல்லா ஒர்க் ஆகுது. ஸோ இதனால தான் இந்த E0ன்ற எரர் வந்து டிடெக்ட் ஆகுது. இந்த வீடியோ பிடிச்சா லைக் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கு யூஸ்ஃபுல்லான இருந்துச்சுன்னா மறக்காமல் ஷேர் பண்ணுங்கள். ஃப்ரெண்ட்ஸ், நம்மளுடைய இண்டக்ஷன் ஸ்டவ்வை எப்படிலாம் மெயின்டைன் பண்ணலாம் கேட்டிங்கன்னா, குறிப்பிட்ட அளவு மட்டும் வெயிட் மட்டும் அதில் வைங்க. அதாவது நம்ம கடையில் வாங்கும் போது இவ்வளோ தான் வெயிட் வைக்கணும்னு சொல்லியிருப்பாங்கல்ல, அந்த அளவுக்கு மட்டும் வெயிட் வச்சு மெயின்டைன் பண்ணுங்கள். அடுத்ததான் நம்ம ஏதாவது சமைச்சிட்ட பிறகு கொஞ்சம் நீட்டாக க்ளீன் பண்ணி வச்சுங்க. அடுத்தது என்ன பண்ணணும்னு கேட்டிங்கன்னா, அதில் முடிஞ்ச அளவுக்கு வாட்டர் ட்ராப் எதுவும் ஆகாத மாதிரி பார்த்துங்க. முடிஞ்ச அளவுக்கு அதில் இருக்க கேபிள்ஸோ இல்லைன்னா கீழே ஹீட்டிங் ஃபேன் வந்து, அதாவது சில டைம் ஓடலைன்னா உங்களுக்கு நல்லா விசிபிளாக தெரியும். அது வந்து இன்கேஸ் ஓடலைன்னா உடனே அதை வந்து சேஞ்ச் பண்ணுறேங்க. இந்தளவுக்கு சின்ன சின்ன ப்ராப்ளம்ஸ் மட்டும் நம்ம ஈஸியாக கரெக்ட் பண்ணால் முடிஞ்ச அளவுக்கு இண்டக்ஷன் ஸ்டவ் வந்து நமக்கு லைஃப் லாங் வரும். ஓகே, தேங்க்யூ, பாய். இந்த வீடியோ பிடிச்சா லைக் பண்ணுங்கள், பிடிக்கலன்னா டிஸ்லைக் பண்ணுங்கள். வேறு ஏதாவது சஜஷன் கீழே கமெண்ட்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். ஓகே, தேங்க்யூ.